வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். அன்பாக்சிங்னால் நான் பொருள் வாங்கி பிரித்து காட்டுறது தான் அன்பாக்சிங்காக. நம்ம என்ன வாங்கிட்டு வந்து அதை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாலும் அதுவும் அன்பாக்சிங் தான். இது ரொம்ப முக்கியமான கமகம அன்பாக்சிங். இது நான் ஊருக்கு போயிருந்தேன். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு கிராமம் எங்கள் ஊர். அங்கே போயிருந்தேன் இல்லையா, அப்போ நான் கருவாடு வாங்கிட்டு வந்தேன். நம்ம சென்னை கருவாடுக்கும் ஊர் கருவாடுக்கும் நிறைய வித்தியாசம் ஆகுது. இது நெத்திலி தானே இது. ஆமாம், எனக்கே சரியாக கருவாடு பேர்லாம் தெரியாது, ஆனால் கருவாடு நல்லா சாப்பிடுவேன். இது 4 கிலோ இந்த நெத்திலி கருவாடு. ஆனால் ஒரு மண் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதில் சுத்தமாக இருக்குது. விலையெல்லாம் மறந்து போச்சு. 120 ரூபாயா 100 ரூபாயா சரியாக ஞாபகம் இல்லை. அதில் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருந்து பாருங்கள், நல்லா ஊறி போயிடுச்சு பேப்பர்லாம். இதை நம்ம காய வச்சு வச்சுக்கணும். ஒரு வருஷம் ஆனால் கூட இது கெடாது. எங்கள் வீட்டுக்காரர் பர்மாவுக்கு போனார். அப்போ ஒரு பெரிய திருக்க கருவாடு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தார். நாங்கள் காய வச்சு 1 வருஷம் வச்சு சாப்பிட்டோம். ஆனால் இதில் எந்த மண் ஒன்றுமே கிடையாது, அப்படியே சுத்தமாக இருக்குது. இது நான் 4 கிலோ தான் வாங்கினேன். எனக்கு கருவாடு விலை மீன் விலையை விட ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு கருவாடு. அதுக்கப்புறம் எனக்கே கருவாடு பேர்லாம் சரியாக தெரியாது. அவர்கிட்டே கேட்டேன், அந்த விற்கிறவர்கிட்டே, இது என்ன கருவாடு, அது என்ன கருவாடு அப்படின்னு. கருவாடு சாப்பிட்றதுக்கு மட்டும் ஆசையாக இருக்குது, ஆனால் பேர் தெரியல. இங்கே வாங்கின கருவாடெல்லாம் சுத்தம் கிடையாது. இது பால் சொரா. இந்த கருவாடு அது குழந்தை பெற்றவங்க இருக்காங்களே, ப்ரெக்னென்ட் லேடிஸ், அவங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் சாப்பிடலாம். குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் அவர்கிட்டே இது துண்டு துண்டாக இருந்தது, பெரிய துண்டு. அது ஆனால் இது 200 நினைக்கிறேன் இது. ஏன்னா இருக்கிறதுலே அது மட்டும்தான் விலை ஜாஸ்தி. நான் கல் மாதிரி இருக்குது. அவரே கட் பண்ணி தர சொன்னேன் நான். ஒரு பீஸை நம்ம குழம்புல நல்லா கொதிக்கிற குழம்புல போட்டிங்கன்னா அப்படியே பீஸாக போயிடும். அவ்வளோ ருசி பாருங்க. அப்படி ஒரு சுத்தமாக இருக்குது கருவாடுனா இப்படி தான் இருக்கும். நம்ம சென்னையில் வாங்கினா மண் துப்பை அதை கழுவி க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு அவ்வளோ நாள் ஆகுது. 2 ஆச்சா. அந்த கருவாடில் தோல் இருந்தது. அந்த தோலை நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இது எப்படின்னா, சுடு தண்ணியில் போட்டுட்டு இந்த தோல் நம்ம சுரண்டி எடுத்துகிட்டு நம்ம தொக்கு வைப்போம் இல்லையா, வெறும் கருவாடு தொக்கு, அது செய்யலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுதான் இந்த தோலையும் வாங்கிட்டு வந்தேன். கேட்டு வாங்கிட்டு வந்தேன் நான், அதில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வேறு என்ன கருவாடு, இது என்ன கருவாடு, ஐயோ இது பேர் எனக்கு தெரியல, ஆனால் நல்ல பேர். இது குழம்புல போட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே பாதி வெந்து பாதி வேகாத மாதிரி இருக்குது. ஆனால் பஞ்சு மாதிரி இருக்குது. இது பேர் தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கப்பா. எனக்கு வேறு சரியாக எனக்கு பேர்லாம் தெரியாது. ஆனால் கருவாடு மட்டும் நல்லா சாப்பிடுவேன் நான். இதில் கருவாடை வச்சு நாங்கள் சீப்பாங்குழம்பு செய்வோம், சம்பல் செய்வோம், பெரட்டல் செய்வோம், இப்படி ஏகப்பட்டது செய்வோம் நாங்கள். எங்கள் அப்பாவுக்கு கருவாடுன்னா அவ்வளோ உயிர், அவ்வளோ ஆசை இருக்குது. ஒரு துண்டு அமாவாசை தவிர மற்ற நாளெல்லாம் நல்லா கருவாடு சாப்பிடுவார் எங்கள் அப்பா. நாங்கள் வறுத்து போட்டு வச்சுப்போம். இது வஞ்சர கருவாடுங்க. இருக்கிறதுலே விலை ஜாஸ்தி. இந்த கருவாடே மொத்தம் 850 ரூபாய்க்கோ 900 ரூபாய்க்கு வாங்கினேன் நான், வஞ்சர கருவாடு. இது அவரே துண்டெல்லாம் போட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்மளால தான் வெட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. கருவாடு வாங்கினாலே கருவாடு பேரெல்லாம் பாருங்கள், எனக்கே தெரியல ஒழுங்காக. ஆனால் இதெல்லாம் நம்ம காய வச்சு வச்சுக்கணும். இப்படி பேப்பரில் வச்சிங்கன்னா பார்த்தீங்களா, பேப்பர்லாம் எப்படி ஊறி போய் கிடக்குதுன்ட்டு. அப்புறம் அவர் என்ன பண்ணார், கடைசியாக கொஞ்சம் மண்டெல்லாம் 2-3 கடந்தது. நானே லேட்டு போனது, 8:30 மணி ஆயிடுச்சு. கையில் செல்லு எடுத்துக்காமல் போயிட்டேன். இல்லாட்டி அந்த சந்தையை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருப்பேன். இது மடவை கருவாடு. இது மட்டும் கரெக்டாக எனக்கு ஞாபகம் இருக்குது பேர். நான் அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன கருவாடுன்னு. இது குழம்பு வச்சோம். நாங்கள் வந்தோடனே குழம்பு வச்சிட்டோம். முதல்ல ஒரு நாள் அப்படியே குழம்புல போட்ட உடனே இதில் இருக்கிற நடுவில் முள் மட்டும் தான் நின்றுது குழம்புல, மற்றபடி எல்லாம் ஓடி போயிடுச்சு. மடவை கருவாடு 2 தான் போட்டேன் அந்த குழம்புல. அவ்வளோ ருசியாக இருந்தது பாருங்கள் குழம்பு. சாப்பிட நல்லா இருந்தது.
சுத்தமாக இருக்குது. எல்லாத்தோட முக்கியமான அதுதான். அப்புறம் வந்து இந்த வஞ்சரம் வாங்கினேன் இல்லையா, இதை வந்து மண்டை இருந்தது, சின்ன சின்ன வஞ்சரம் தான். அதை வந்து நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். குழம்புல போடலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதில் ரெண்டு மண்டை எக்ஸ்ட்ரா கலந்தது. அதை வந்து அவர் வெட்டி எனக்கு கொடுத்தாரு. அந்த ஒரு மண்டை தான் நினைக்கிறேன். ஆமாம், ஒரு மண்டை எக்ஸ்ட்ரா இருந்தது. அதையும் இருந்தாங்கம்மா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் காய்கறி, சந்தையில் வாங்கின காய்கறி எல்லாம் போட்டு ஒரு கருவாட்டு சாரமாக கம்மான்னு ஒரு கருவாட்டு குழம்பு இன்றைக்கி நம்ம வீட்டில். இதுதான் நானும் சந்தையில் வாங்கினேன் கம்ம கருவாடு. இதை வச்சு நான் காய வச்சு எப்படி ஒரு 6 மாதம் செஞ்சிடுவேன். நிறைய சம்பல் போடுவேன், கருவாடு சீப்பியாக செய்வேன், கருவாடு மண்டி செய்வேன். அப்படி இதெல்லாமே ஒவ்வொன்றா வீடியோவில் போடுறேன், பாருங்கள். நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம். இன்றைக்கி வந்து நல்லா மத்தியானத்துக்கு கம்மன்னு கருவாட்டு குழம்பு நம்ம வீட்டில். நம்மளுடைய அன்பாக்சிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. என்னுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற சின்ன சின்ன வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.